Hello friends, welcome back to my Indian home and kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஈக்கியாவுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஈக்கியாவில் வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, ஈக்கியா வந்து இப்போ பின்னைங்களை புதுசாக இப்போ தான் திறந்துருக்காங்க பத்துக்காவானில். இப்போ நம்ம வந்து காப்பாக்கு மேலே போகிறோம், மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம் பார்க்கிங்க்கு. ஈக்கியா பின்னைங்க தவிர வேறு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளில் இருக்குது. ஸோ ஓகே, நான் வந்து இப்போ பார்க்கிங்கில் போயிட்டு காரி வந்து பார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஈக்கியா உள்ளுக்கு போயிட்டு நான் ட்ரை பண்ணுறேன் எவ்வளோ வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியும் அப்படின்னு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ நான் ஈக்கியா உள்ளே நுழைஞ்சிட்டேன். உள்ளுக்கு இந்த மாதிரி இருக்குது. மேலே எஸ்கலேட்டரில் ஏறி போனாக்கா மேலெல்லாம் வந்து ஹோம் ஃபர்னிஷிங் இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து புக் ஷெல்ஃப், இந்த மாதிரி ஷெல்விங்லாம் இருக்குது, பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ராவர்ஸ், எல்லோ கலர் புக் ஷெல்ஃப். ஸோ ப்ரைஸும் நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டேக்கிங்லாம் இருக்குது சில ஐட்டம். அப்படியே நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹோம் ஆஃபீஸ் செட்டப்புக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் நீங்கள் செக் பண்ணலாம். இதெல்லாம் ஹோம் ஆஃபீஸ். இப்போது நம்ம வந்து ஈக்கியாவில் செட்டப் பண்ணி வச்சுருக்கிற கிச்சன் செக்ஷன் பார்ப்போம். ஸோ ஒரு செக்ஷனாக அவங்க செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும். இது வந்து இந்த கலர் பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீன் கலர் கேபினெட், ரொம்ப அழகாக இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த கிச்சனோட ஸ்டைல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக ஒயிட்டு, கேபினெட்டும் ஒயிட்டு, அப்புறம் கிச்சனோட கவுண்டர் டாப்பும் வந்து ஒயிட் கலர். இது வந்து ஸ்மால் கிச்சன். இதெல்லாம் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் டைப் வந்து சூட் பண்ணோம். இந்த ஹூக்கு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸசரிஸ்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா க்ரே கலர் கிச்சன் கேபினெட், அப்புறம் கவுண்டர் டாப் இந்த மாதிரி வுடன் டைப் மாதிரி. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ராவர்ஸ், அப்புறம் கட்லரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பேசஸ், குட்டி குட்டி ட்ராவர்ஸ் இந்த மாதிரி. அடுத்து வந்து இது ஒரு டிசைன் கிச்சன் இந்த மாதிரி. இந்த கிச்சன் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலர், கேபினெட்டும் பிளாக் கலர், டைல்ஸு, வால் கலர் எல்லாமே வந்து ஃபுல் பிளாக் கலர். ஸோ பிளாக் கலர் பிடிச்சவங்க அந்த மாதிரி செட்டப் பண்ணலாம். இது வந்து ஃபுல் ஒயிட் கலர். ஸோ மேலே அந்த ரேக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி ரேக்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கனாக்கா. ஓகே, இந்த பக்கம்லாம் வந்து கார்டன் எப்படி செட்டப் பண்ணுறது அப்படின்னு, கார்டனில் போடக்கூடிய டேபிள், சேர்ஸ். இதுவும் வந்து கிச்சனோட ஸ்டைல் தான். இங்கே ஒரு கிச்சன். இங்கே மேலெலாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம வந்து எந்த மாதிரி மெட்டீரியல் உள்ள கேபினெட் போட போகிறோம், என்ன கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே எல்லாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் லே அவுட்டு, அதாவது மெட்டீரியல் அண்ட் கலர். இது கிச்சன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது. 2 door ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து 1 டோரோட ஃப்ரிட்ஜ். அப்புறம் கிச்சன் டவல்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து உள்ளுக்கு நம்ம எந்த மாதிரி லே அவுட் வேணும், எத்தனை ரேக் வேணும், ஸ்பேஸிங்லாம் வந்து எப்படி செட்டப் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இங்கே இருக்குது. கேபினெட் உள்ளுக்கு இந்த மாதிரி ஷெல்ஃப் வைக்க போகிறோம், ட்ராவர் செட்டப் இந்த மாதிரி, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பார்த்து நம்ம சூஸ் பண்ணலாம். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா பெட், அப்புறம் பெட் ஃப்ரேம், சைட் டேபிள் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. இந்த ஈக்கியாவில் நான் கவனித்த விஷயம் என்னென்னாக்கா, நான் பார்க்குறேன் நிறைய பேர் வந்து அவங்க செட்டப் பண்ணி வச்சுருக்கிற இதெல்லாம் வந்துட்டு படுத்து ரொம்ப மெஸ்ஸி ஆகிக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த ஆட்டிடியூட் வந்து மாற்றிக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இது நிறைய பேர் வந்து வியூ பண்ணுற இடம், அந்த மாதிரி கழிச்சு போட்டு நாசம் பண்ணிட்டு போனால் பார்க்க நல்லா இல்லை. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பெஞ்சு, கார்டனில் நம்ம போடக்கூடிய பெஞ்ச். அதுக்கப்புறம் இன்னொரு கிச்சன் ஸ்டைல் பார்க்கலாம் இங்கே.
வார்ட்ரோப். ஸோ வார்ட்ரோப் வந்து கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா எப்படி செய்யலாம் அப்படின்னு. இது வந்துட்டு இதுவும் வார்ட்ரோப் தான். நிறைய வார்ட்ரோப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸோட பெட்டு குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குது. நிறைய பெட் இருக்குது, கிட்ஸ்குள்ள பெட். அதுக்கப்புறம் அவங்களுக்கான சேர்ஸ் இருக்குது, நாற்காலி இந்த மாதிரி. கிட்ஸோட பெஞ்ச், அப்புறம் கலர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி அலுமாரி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கேண்டில்ஸ் நான் வாங்கியிருப்பேன். இந்த கேண்டில்ஸ் வந்து இந்த இடம் வந்தோடனே நல்ல வாசமாக இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு எந்த ஸ்மெல் பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி கேண்டில்ஸ் வாங்கிக்கலாம். வாசம் இல்லாத கேண்டில்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாசம் உள்ள கேண்டில்ஸ். இந்த மாதிரி கிளாஸில் வந்து நம்ம அதை கொளுத்தி வைக்கலாம். பெரிய பெரிய கேண்டில்ஸ் இருக்குது, சின்ன சின்ன கேண்டில்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து கார்பெட். வீட்டுக்கு நம்ம கார்பெட் போடுறதுனா இங்கே பார்க்கலாம். விலை வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது, ஆனால் நிறைய கார்பெட்ஸ் இருக்குது. சிம்பிளான டிசைனில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வந்து செக் அவுட் பண்ண போகிறோம். ஈக்கியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்லீஸ்ட் 3 to 4 hours ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா ஈக்கியா வந்து அவ்வளோ பெருசு. ஓகே, இப்போ வந்து பேமெண்ட் கவுண்டருக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். பே பண்ணிவிட்டு செக் அவுட் பண்ணிடலாம். க்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குது. கவுண்டர்ஸ் நிறைய இருந்தாலும் எல்லா கவுண்டர்ஸ்லேயும் க்யூ வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. அதனால் நாங்கள் செல்ஃப் சர்வீஸ் கவுண்டரில் பே பண்ணிவிட்டு செக் அவுட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம வீடியோவில் ஈக்கியா உள்ளுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓரளவுக்கு சுற்றி பார்த்தோம் இல்லையா. அடுத்தது வந்து ஈக்கியாவில் நான் என்னென்ன ஐட்டம்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து கிளாஸ் ஜார். இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா கீழே கண்ணாடி. இதோட மூடி வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி. கலரு கிரே கலர். இதோட விலை வந்து 6 ringgit 90 cent. 6 வெள்ளி 90 காசு, 7 வெள்ளின்னு நம்ம வச்சுக்கலாமே. இது சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இதில் தாராளமாக வந்து இந்த நம்ம பருப்புலாம் நிறைய வாங்குவோம். பருப்பு வகைகள், கச்சா வகைகள், அதை தவிர வந்து இந்த சீனி மாவு, நம்ம காஃபி டீலாம் கலக்குவோம்ல, மாவு சீனி இதெல்லாம் வந்து நிறைய பாய்ப்போம். ஸோ இதில் வந்து தாராளமாக கொட்டி வைக்கலாம், கரெக்டாக இருக்கும் இந்த ஜாருக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் 3 பீஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம இது பார்ப்போம். இதுவுமே வந்து கிளாஸ் ஜார் தான், ஆனால் இது மட்டும் வந்து நீங்கள் செட்டாக தான் வாங்கி ஆகணும். இது வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்றா வைக்கல. விலை கூட ரொம்ப குறைவு தான். 5 வெள்ளி 90 காசு தான். 5 ringgit 90 cent. 6 வெள்ளின்னு வச்சுக்கலாம். 1 செட் வந்து 4 இருக்கும். இந்த மாதிரி இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஷேப்பில். இதுவும் கண்ணாடி தான். மேலே வந்து அலுமினியம் மூடி, சில்வர் கலரில் இந்த மாதிரி இருக்குது. இது சைஸ் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 8 cm ஹைட்டில் இருக்குது. ஓகேங்களா. இதுலேயே பார்த்திங்கன்னா நான் 12 பீஸ் வாங்கியிருக்கேன் இந்த குட்டி குட்டி ஜார்லேயே. இது ஏன் நான் இது இவ்வளோ வாங்கினேன்னு பார்த்தோம்னாக்கா, நான் வந்து இப்போ நம்மளாம் வந்து இந்தியன்ஸ் வந்து நிறையா ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த கடுகு, மல்லி, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் இருக்குல்ல, நிறைய ஐட்டம். இதெல்லாமே வந்து இந்த மாதிரியான ஜாரில் கொட்டி வைக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஜார் தேவைப்படாது. இதுவே கரெக்டாக இருக்கும் அதுக்கு. ஸோ நம்ம அப்பப்போ வாங்கி இந்த அளவுக்கு கொட்டி வச்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முடிகிற டைமில் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும் உள்ளுக்கு என்ன இருக்குதுன்னு. சமைக்கும் போதும் நல்லா தெரியும். டக்குன்னு எடுத்து குக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா. இன்னொரு ரீசன் வந்து நான் ஏன் கிளாஸில் வாங்கினேன்னு சொன்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கிளாஸ்க்கு இப்போ
என்ன சொல்லுவாங்க கிளாஸ் ஐட்டம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்பைசஸ் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்போவேல இருக்குது. ஸோ பிளாஸ்டிக் ஃபுட் ஸ்டோரேஜ்லாம் வந்து வேணாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த கிளாஸ் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இது பார்ப்போம். இந்த கிளாஸ் வந்து நார்மல் கிளாஸ் தான். இது என் ஹஸ்பண்ட் வாங்கினார், அவருக்கு பிடிச்சிரு வாங்கினார் இது. அடுத்த ஐட்டம் வந்து இது பார்ப்போம். இது வந்துட்டு ஸ்ப்ரே பாட்டில். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வந்து இது கீழே கண்ணாடி. இந்த மாதிரி கிளாஸில் உள்ளது வந்து நான் நிறைய கடையில் தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஈக்கியாவில் இருந்துச்சு, அதனால் நான் வாங்கிட்டேன் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா நான் 3 வெள்ளி 90 காசு, 3 ringgit 90 cent, 4 வெள்ளின்னு வச்சுக்கலாம். குவாலிட்டியும் வந்து நல்லாயிருக்கு இது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா நான் வாங்கினது வந்து இந்த ஸ்டீமோ வாங்கினேன். ஸ்டீமோ உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீமோ இல்லை, அதனால் இது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கேண்டில் பார்ப்போம். என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு செக்ஷன் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கேண்டில்ஸ் நிறையா இருக்கும். இந்த கேண்டில் வைக்கிறதுக்கு வந்து அந்த ஸ்டோரேஜ் கிளாஸ் கண்டெய்னர் கூட நிறைய இருக்கும். நான் இது மட்டும்தான் வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 கேண்டில்ஸ் இருக்குது. விலை வந்து 10 வெள்ளி. இது வந்து வாசம் உள்ள கேண்டில். வீட்டில் வந்து நம்ம இப்போ கெஸ்ட்டு யாருன்னா வராங்க, ஒரு விசேஷ நாள் இந்த மாதிரி டைமில் வந்து கொளுத்தி வைக்கலாம். நல்ல வாசமாக இருக்குது. இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து இது பார்ப்போம். இது வந்து பிஸ்கட் தான், ஜிஞ்சர் தீன்ஸ். இது நான் வந்து ஈக்கியாவில் வாங்கின பிஸ்கட். இதோட ப்ரைஸ் வந்து ஏறக்குறைய 5 to 6 ringgit இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. டப்பாவில் நான் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பிஸ்கட். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் ஈக்கியாவில் ஷாப்பிங் பண்ண ஐட்டம் வந்து இவ்வளோ தான். நான் நிறைய இந்த பாட்ஸு, பானைங்க இதெல்லாம் எதுவும் நான் வாங்கலை. நான் வந்து பிளான் பண்ணிவிட்டு தான் போனேன், என்ன நான் வாங்கணும் செக் பண்ணிவிட்டு. கிச்சனில் என்னோடய கிச்சனுக்கு வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி ஸ்டோரேஜ் அதாவது நம்ம ஃபுட் ஸ்டோரேஜ் ஐட்டம் எனக்கு தேவைப்பட்டது. அதனால் இதில் நான் என்ன பண்ணேன், முன்னாடியே வந்து நான் பிளான் பண்ணி இதில் எழுதிக்கிட்டேன் எனக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு. இப்போ இந்த மாதிரி கண்டெய்னரே வந்து நம்ம நிறையா ஸ்பைசஸ் வச்சுருப்போம். இப்போ இந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸே இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சில்லி பவுடர், பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டோரேஜாக தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த சீனி இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியாக எழுதியிருக்கேன் நான். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து தெரியும் இதுக்கு எந்த சைஸில் நம்ம வாங்கலாம் அப்படின்னு. அது தவிர ஃப்ரிட்ஜில் விற்கிற ஐட்டம்லாம் வந்து இந்த ஆல்மண்ட், முந்திரி பழம் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும். அதுவும் கிளாஸில் விற்கணுன்றதுக்காக நான் எழுதி வச்சுருக்கேன் ஒரு செக்ஷனில். ஸோ இதுக்கு எந்த மாதிரியான கிளாஸ் ஜார் வாங்கலாம் அப்படின்னு. இதுக்கெலாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வாங்கினா போதும். ஆக்சுவலி நான் இதுக்கு வாங்கலை. ஸோ எனக்கு வந்து நான் ஏற்கனவே இருந்த கண்ணாடி ஜாரில் கொட்டி வச்சுருக்கேன். ஓகே, இந்த மாதிரி லிஸ்ட்டு வந்து எழுதிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஈக்கியாவில் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு தோணும். எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் எல்லாம் வாங்க முடியும். செலவையும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டுட்டு போனனால எனக்கு ஈஸியாக இருந்தது டக்கு டக்குன்னு போயிட்டு வாங்குறதுக்கு. அங்கே போயிட்டு நம்ம முழிச்சிக்கிட்டு நிற்க தேவையில்லை. ஸோ இன்றைக்கி என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் கொடுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? பாய்.